இந்த குளிர்காலம் வந்துட்டாலே போதும் எங்க இருந்தா குழந்தைங்களுக்கு சளி இருமல் வரும்னே தெரியாது. இந்த ஒரு ஜாரை கொடுத்து பாருங்க, அவங்களோட சளி இருக்க இடமே தெரியாம போயிடும். டாக்டர் சஜஸ்ட் பண்ற ஒண்ணு. ஒரு பேன் எடுத்து அடுப்புல வச்சுக்கோங்க. அதுல ஒரு வெத்தலை, 2 ஓமவல்லி இலை, இதை கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. இதை இந்த மாதிரி நல்லா வச்சுக்கோங்க. இது கூடவே துளசி தூதுவளை கிடைச்சாலும் அதை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அமுக்குனீங்கன்னா தண்ணி வர ஆரம்பிக்கும். அந்த டைம்ல எடுத்து இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்து அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு வயசுக்கு மேல உள்ள குழந்தை அவங்க இதை குடிக்க மாட்டாங்கன்னா அது கூட கொஞ்சமா தேனும் சேர்த்து கொடுக்கலாம். இருமலுக்குலாம் ரொம்பவே நல்லது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ்.